இந்த காட்டுக்குள்ள ஒரு குட்டி காகமும் ஒரு குட்டி குருவியும் நண்பர்களா இருந்தாங்க. டே காக்கா, கொஞ்சம் நில்லு. என்னால் முடியலப்பா சாமி. என்னது, என்னோட சிறகுகள் எல்லாம் தீயில எரியிற மாதிரி சுடுதே. எனக்கும் அப்படித்தான் இருக்கு குருவி. என் உடம்பு வேற ஏற்கனவே கருப்பு, இதுல இருந்து எச்சா கருப்பாயிருவனே. ஆமா, திடீர்னு ஏன் இந்த சூரியன் இவ்வளோ அதிகமா இருக்கு? காத்து கூட அனல் மாதிரி இருக்கே. அதோ அங்க பாரு, ஒரு பெரிய மரம் இருக்கு. வா, அங்க போய் அந்த நிழல்ல கொஞ்ச நேரம் ஓய்வு எடுப்போம். என்ன பசங்களா, வெளியே வெயில் தாங்க முடியலையா? முதல் முறையா வீட்டை விட்டு இவ்வளோ தூரம் வெளியே வந்திருக்கீங்க போல. ஆமா தாத்தா, நாங்க இப்பதான் முதல் முறையா வெளியே ஊர் சுத்தலான்னு வந்திருக்கோம். ஆனா வெளியே வெயில் என்னன்னா இப்படி நெருப்பு மாதிரி அடிக்குது. இல்லை இல்லை, நீங்கள் இப்போதான் முதல் முறையாக வெயில் காலத்தை பார்க்குறீங்க. அதுதான் உங்களுக்கு ஆச்சரியமாகவும் பயமாகவும் இருக்கு. என்னது, வெயில் காலமா? அப்படின்னா இயற்கை எப்பவுமே ஒரே மாதிரியே இருக்காது. மழை காலம், குளிர்காலம் மாதிரி இது வெயில் காலம். இந்த நேரத்தில் சூரியன் ரொம்ப வெப்பமாக இருக்கும். ஏன் தாத்தா இவ்வளவு சூடா இருக்கணும்? சூடா இல்லாம எப்பவும் போல ஜிலு ஜிலுன்னு இருந்தா சூப்பரா இருக்கும்ல. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது குருவி. இந்த வெயில் காலத்தில் சூரியன் சுட்டெரிச்சாதான் கடல்கள்லையும் குளங்கள்லையும் தண்ணி ஆவியாக மேலே போகும். தண்ணி மேலே ஆவியாக போச்சுன்னா மேகங்களாக மாறும். இப்படி மேகங்களாக மாறினாதான் சில மாதங்கள் கழித்து நமக்கு மழையாக வரும். ஓஹோ, மழை வரணும்னா வெயிலும் அடிக்கணுமா? ஆனா தாத்தா, இந்த வெயில்ல நாங்க எப்படி கஷ்டப்படாம இருக்கிறது? அதுக்கு ஒரே வழிதான் இருக்குது பசங்களா. நம்ம வெயில் காலத்தை எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் கழிக்கணும்னா நம்ம நிறைய மரங்களை வைக்கணும். மரங்கள் வச்சா என்ன ஆகும் தாத்தா? நம்ம இப்போ உக்காந்துட்டு இருக்க மேல மரம் வெளியில எவ்வளோ வெப்பமா இருக்கு, ஆனா உள்ளார எவ்வளோ குளு குளுன்னு நிழலை தருது. பாத்தீங்களா? மரங்கள் நிறைய இருந்தாதான் நமக்கு குளு குளுன்னு காத்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாம மரங்கள் நிறைய இருந்தாதான் மழையும் வரும். மழை வரும்போது தான் நமக்கு நிறைய பழங்களும் கிடைக்கும். நம்ம மரத்தை வச்சா மட்டும்தான் உயிரோட வாழ முடியும். அட ஆமால, இது ரொம்ப நல்ல ஐடியாவா இருக்கே. நாங்க இப்பவே போய் மரம் வைக்கிறோம். ஏய் பசங்களா, இருங்க, இப்ப போய் மரம் வைக்க கூடாது. ஏன் தாத்தா தடுக்கிறீங்க? நீங்க தானே மரம் வைக்கணும்னு சொன்னீங்க. மரம் வைக்கணும் தான், ஆனா இப்ப வைக்க கூடாது. இது கடுமையான வெயில் காலம். பூமியில ஈரப்பதமே இருக்காது. நீங்க விதையோ செடியோ போய் நட்டு வச்சீங்கன்னா அது சூடு தாங்காம செத்து போயிடும். அப்புறம் எப்பதான் மரம் வைக்கிறது தாத்தா? நான் சொல்றத கவனமா கேளுங்க. இந்த வெயில் காலத்துல நீங்க நிறைய பழங்களை சாப்பிடுவீங்க இல்லையா? அதுல இருக்கிற விதைகளை பத்திரமா ஒரு இடத்த சேகரிச்சு வைங்க. மழை காலம் வந்ததும் அந்த விதைகள் எல்லாத்தையும் போய் ஊனுங்க. அப்ப எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம மரங்கள் வளர ஆரம்பிக்கும். வாவ், சூப்பர் தாத்தா. இதெல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது. ரொம்ப நன்றி தாத்தா. நீங்க சொன்ன மாதிரி விதைகள் எல்லாம் பாதுகாப்பா வச்சுக்கிறோம். எப்ப மழைக்காலம் வரும்னு காத்துட்டு இருக்கேன். காக்காவும் குருவியும் மழைக்காலம் எப்ப வரும்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. நம்மளும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு மரங்களை நட்டு வைக்கணும். அப்பதான் நமக்கும் நல்லது, இந்த பூமிக்கும் நல்லது. ஒரு நரி காட்டுக்குள்ள உளுந்த வடை கடை வச்சு நடத்தி வந்துச்சு. ஆட, நரியாரு, நீங்களா வடை சொல்றீங்க? ஏன் நான்லாம் வடை சுடக்கூடாதா? பாட்டிக்கிட்டு இருந்து சுட்ட மாதிரி என்கிட்ட சுட முடியாது பார்த்துக்க. இல்ல நரியாரே, என்னோட பையனுக்கு நாளைக்கு பிறந்த நாள். அதுக்கு ஒரு 100 வடை வேணும். அதுக்கு தான் வந்தேன். அட அப்படியா? எத்தனை வேணும்? முதல்ல ஒன்று டேஸ்ட்டுக்கு கொடுங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல. இந்தா சாப்பிட்டு பாரு. ஆட, சூப்பரா இருக்கு. சரி, எனக்கு நாளைக்கு 100 வடை வேணும். ரெடியா வச்சுக்கோங்க. சரி சரி,
நாளைக்கு சாயங்காலம் நேரமா வந்துடு, ரெடியே வச்சிருக்கேன். வடைய சொல்லிட்டு காக்கா கிளம்பிருச்சு. குருவி தம்பி, நாளைக்கு சாயந்தரம் என்னோட வீட்டுக்கு வந்துரு. என் பையனுக்கு நாளைக்கு பிறந்த நாள். சரி காக்கானே, வந்துடுறேன். அப்பாடா, ஒரு வழியா எல்லா வடையும் சுட்டாச்சுப்பா. இத்தனை வடை சுட்டேன், ஒரு வடை கூட சாப்பிட்டு பார்க்கலையே. மாவும் காலியாயிருச்சு. சரி, அதான் 100 வடை இருக்குல்ல, 2 எடுத்து தெரியவா போகுது. அட அட அட, என்ன டேஸ்ட்! இந்த மாதிரி வடைய இந்த காட்டுல யாராலையுமே சுட முடியாது. என்ன நரியாரே, வடை ரெடி ஆயிடுச்சா? ரெடி ஆயிருச்சு காக்கா, எல்லா வடையும் ரெடி ஆயிருச்சு. எண்ணி எடுத்துட்டு போ, அப்புறம் கம்மியாயிருச்சுன்னு சொல்லக்கூடாது. ஆட, எதுக்கு நரியாரே என்னனோ, உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. இப்படி சொல்லிட்டு எல்லா வடைகளையும் எடுத்துட்டு போச்சு காக்கா. என்னங்க, எல்லா வடையும் எண்ணி வாங்கிட்டு வந்துட்டீங்களா? இல்லையே, எதுக்கு எண்ணிட்டு? அட, கம்மி வரையா இருந்தா கூட பரவாயில்ல, 100 வடங்கும் போது எண்ணாம இருக்கக்கூடாது. வாங்க எண்ணலாம். 2 காக்காவும் சேர்ந்து வடையை எண்ணுனாங்க. என்ன 2 வடை கம்மியா இருக்கு? நான் தான் சொன்னேன்ல, போய் கேளுங்க. நரியாரே, நீங்க கொடுத்த வடையில 2 வடை கம்மியா இருக்கு. கம்மியா இருக்கா? நான் கரெக்டாக தானே எண்ணி வச்சேன். அப்பவே சொன்னேன் எண்ணிட்டு போன்னு. நீ எங்கேயோ பறக்கும் போது கீழே போட்டிருப்ப, அது பார்க்காம என்கிட்ட வந்து கேட்குற. சரி நரியாரே, நான் தான் பார்க்காம உள்காட்டிட்டேன் போல. சரி. குழப்பத்திலேயே காக்கா அங்கேருந்து போச்சு. அப்போ புறாவை பார்த்துச்சு. என்ன காக்கா இந்த பக்கம் இருந்து வர? நடந்த விஷயம் எல்லாத்தையும் காக்கா சொல்லுச்சு. அட, இவ்வளவுதான் விஷயமா? இந்த நரிப்பையனுக்கு இதே வேலையா போச்சு. வா, அவ வாயாலே உண்மையை சொல்ல வைக்கிறேன். அட, என்ன நரி, காக்காக்கு நீ கொடுத்த 100 வடையில 10 காணாமாமா? என்ன நீ என்னன? இல்லையே, 2 தானே காணாம போயிருக்கோம். என்ன காக்கா, நல்லா என்னனியா? இல்லையே, 10 காணாமாமா. ஆட, நான் 2 தானே தின்னேன், எப்படி 10 குறையும்? பாத்தியா காக்கா, எப்படி அவன் வாயாலே உண்மையை சொல்ல வச்சேன். என்ன நரி, உன்னோட குறுக்கு புத்தி மட்டும் உன்னை விட்டு போகவே மாட்டேங்குது. ஒழுங்கா இருந்த மறுக்கா வேலைய ஆரம்பிச்சிட்டியா? அது வந்து நான் எஸ்கேப். இனிமே இந்த காட்டில் கடையை போடக்கூடாது சாமி. துண்டக்கான துணியை காடான்னு ஒரே ஓட்டமாக ஓடிருச்சு நரி.